இனிய மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். நாம் இப்பொழுது 12ஆம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் இயல் 1 தன்னேர் இல்லாத தமிழ் என்ற பாடலின் விளக்கத்தை பார்க்க இருக்கிறோம். தன்னேர் இல்லாத தமிழ் அந்த தலைப்பிலே தெரிஞ்சிச்சிங்க. தன்னேர் அப்படி என்றால் தனக்கு நேர் இல்லாத, நிகர் இல்லாதது எது என்றால் தமிழ். தமிழுக்கு நிகர் எதுவும் இல்லை. அதனுடைய பெருமையை சுட்டக்கூடிய இந்த தண்டி அலங்கார பாடலை இப்போ பார்க்கலாமா? ஓங்கல் இடை வந்து உயர்ந்தோர் தொழவிலங்கி ஏங்கொலி நீர் ஞாலத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாழி வெங்கதிர் ஒன்று ஏனையது தன்னேர் இல்லாத தமிழ். பாட்டை நம்ம எவ்வளோ அழகாக பிரித்து படித்தோம் இல்லையா? இப்போ இந்த பாடல் மனப்பாட பாடல், அதனால் கட்டாயம் படிச்சுக்கிறது நல்லது. இது தண்டி என்பவரால் எழுதப்பட்ட ஒரு அணி இலக்கண நூல். பொருள் வேற்றுமை அணிக்கு எடுத்துக்காட்டாக இந்த பாடல் சொல்லியிருக்கிறாங்க. நம்முடைய இயல் 1 வந்து எதனுடைய அடிப்படையில் வச்சுருக்காங்க அப்படின்னா மொழி அடிப்படையில் வச்சுருக்குறாங்க. அந்த மொழியை எப்படி நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு இருக்காங்க. உயிரினும் ஓம்பப்படும், உயிரை விட மேலானதாக போற்றி பாதுகாக்கக்கூடிய ஒன்று மொழி. அதுக்கு தான் நம்ம முன்னாடி வகுப்புலேயே பார்த்தோம். ஏன் அது வந்து நம்ம உயிர் போல் பாதுகாக்கணுன்ற கருத்தை பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ இந்த பாடலுக்கான விளக்கத்தை இப்போ போகலாமா? ஓங்கல் இடை வந்து உயர்ந்தோர் தொழவிலங்கி. ஓங்கல் என்றால் மலை, உயர்ந்த மலையில் தோன்றி. உயர்ந்தோர் தொழவிலங்கி, உயர்ந்த மக்கள் எல்லாம் தொழும் தன்மையாக விளங்கி, தொழும் தன்மையில் இருந்து. ஏங்கொலி நீர் ஞாலத்து இருளகற்றும். ஏ என்றால் கணை என்று பொருள். கணை என்றால் அம்பு விடுறோம் இல்லையா, அது. அப்போ வட்டமாக ஒலிக்கின்ற நீர், வட்டமாக வளைத்து ஒலிக்கின்ற நீர் என்றால் கடல் நீர். கடலானது இந்த உலகத்தை சூழ்ந்து இருக்கின்றது. ஒலிக்கும் நீர் சூழ்ந்து இருக்கக்கூடிய இந்த உலகத்து அப்படின்னு பொருள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன் ஒலிக்கும் நீர் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, கடல் வந்து ஓயாமல் அலை வீசிக்கொண்டு ஒலித்து கொண்டு இருக்கும். அதனால் ஒலித்து கொண்டிருக்கக்கூடிய நீர் ஏன் ஞாலத்து இந்த உலகத்தை வளைத்து நிற்கின்றது. அப்படிப்பட்ட இந்த கடல் சூழ்ந்த என்ற அர்த்தம் வரணும். கடல் சூழ்ந்த இந்த உலகத்தின் இருளை அகற்றும். உயர்ந்த மலையிடை தோன்றி உயர்ந்தோரெல்லாம் தொழ விளங்கி இந்த கடல் சூழ்ந்த உலகத்தின் இருளை அகற்றும். கடல் சூழ்ந்த உலகத்தின் இருளை அகற்றும். இது இந்த 2 வரிக்கான அர்த்தம் தெரிஞ்சிருச்சு உங்களுக்கு இல்லையா? அங்கவற்றுள், அங்கு அவற்றுள் அப்படின்னா நம்ம அங்கு அவற்றுள் ஒன்று அப்படின்னு எடுத்துக்கணும். அங்கு அவற்றுள் மின்னேர். மின் நேர், மின் என்றால் நம்ம மின்னல் எப்படி இருக்கும்? வெளிச்சமாக இருக்கும். அப்போது வெளிச்சம் பொருந்திய, நேர் என்றால் பொருந்திய, ஒளி பொருந்திய, வெளிச்சம் பொருந்திய. தனி ஆழி, ஆழி என்றால் வட்டம், சக்கரம், சக்கரம். தனி ஆழி ஒத்த சக்கரத்தை உடைய, ஒளி பொருந்திய ஒத்த சக்கரத்தின் வடிவத்தை ஒத்த வெங்கதிர் ஒன்று, வெப்பம் மிகுந்த சூரியன் ஒன்று. அப்போ மற்றொன்று அந்த ஏனையது, மற்றொன்று, இன்னொன்று தன்னேர் இல்லாத தமிழ். தனக்கு நிகர் இல்லாதது ஒன்று தமிழாகும். இப்போ உங்களுக்கு பாடலுக்கு மொத்தமாக உங்களுக்கு கருத்து புரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு வார்த்தைக்கும் அழகான பொருள் தெரிஞ்சிருக்கும். உயர்ந்த மலையிடை வந்து உயர்ந்த மக்கள் எல்லாம் தொழுந்தன்மையில் விளங்கி, கடல் சூழ்ந்த, ஏ என்றால் சூழ்ந்த, வட்டமாக வளைத்த, கடல் சூழ்ந்த ஒலிக்கின்ற கடல் சூழ்ந்த இந்த உலகத்தின் இருளை அகற்றும். அங்கு அவற்றுள் மின்னேர். மின்னேர் என்றால் என்ன? வெளிச்சம் பொருந்திய, நேர் என்றால் பொருந்திய, வெளிச்சம் பொருந்திய தனியாழி ஒத்த சக்கரம். சக்கரம் சொன்ன, ஆழி என்றால் சக்கரம், ஒத்த சக்கர வடிவத்தில் உடைய வெப்பம் மிகுந்த சூரியன் ஒன்று, கதிர் ஒன்று, சூரியன் ஒன்று. ஏனையது மற்றொன்று தனக்கு நேர் இல்லாத, தனக்கு ஈடு இணை இல்லாத தமிழ் ஒன்று ஆகும். இப்போ பாடலும் புரிஞ்சிருக்கும், பாடலுக்கான அர்த்தம் புரிஞ்சிருக்கும். எப்படிங்க மிஸ் இந்த 2 தமிழுக்கும் சூரியனுக்கும் எப்படி அந்த முன்னாடி இருக்க லைன் பொருந்தி வருது அப்படின்னு பார்க்குறோம். பாருங்கம்மா, பொதிய மலையில் தமிழ் தோன்றுச்சு இல்லையா?
இப்போ உயர்ந்தவர்கள் எல்லாம் கற்றவர்கள் மற்றவர்கள் உயிரினங்கள் எல்லாம் வந்து இல்லையா மனித இனங்கள் எல்லாம் போற்றி வணங்கக்கூடியது எது தமிழ் இல்லையா. அதுதான் ஓங்கலிடை பொதிய மலையில் வந்து பிறந்திருக்கு. ஏன் பொதிய மலைன்றதையும் நான் முன்னாடி வகுப்பில் சொல்லியிருக்கேன். அகத்திய முனிவர் இருந்து தமிழை வளர்த்தார். முதல் தமிழ் முனிவர் அப்படின்றதுல நம்ம தமிழ் மகன் அப்படின்னு கூட சொல்லலாம். அவர் தான் அகத்திய முனிவர். அவரால் தமிழ் உலகுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டதால் உயர்ந்த மலையில் தோன்றியது தமிழ் என்று நம்ம இங்கே கருதி கொள்கிறோம். உயர்ந்த மலையில் வந்து தோன்றிய இந்த தமிழானது உயர்ந்த மக்களால் போற்றி வணங்கக்கூடியது. இந்த உலகத்தின் உயிர்களின் அக இருளை போற்றுவது. மனசில் இருக்கக்கூடிய அக இருள். ஏன் தமிழ் நூலை படிக்கிறதால அறியாமை என்ற இருளானது நீங்குகிறது, அறிவு பெருகுகிறது இல்லையா. அப்போ அறியாமை என்ற இருள் நீங்குதா இல்லையா தமிழ் படிக்கிறதால. ஏங்கொலின்னா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஒலிக்கக்கூடிய நீர் சூழ்ந்த, நீர் ஏங் வரணும், நீர் சூழ்ந்த உலகத்து, கடல் நீரானது சூழ்ந்த இந்த உலகத்தின் இருளை அகற்றுவது. இப்போ தமிழுக்கு பொருத்தமாயிடுச்சா அந்த 2 வரியும். பொதிய மலையில் தோன்றி உயர்ந்த மக்களெல்லாம் தொழுந்தன்மையாக விளங்கி இந்த கடல் சூழ்ந்த உலகத்து உயிர்களின் மன இருளை அகற்றுவது தமிழ். புரிஞ்சுச்சிங்களா? அடுத்தது சூரியன். மலையிடை தோன்றி சூரியனை அனைவரும் வணங்குகின்றோமா? சூரியனுக்கு திருவிழாவே நடத்துகிறோம். என்ன திருவிழா? தை மாதம் வரக்கூடிய தை திங்களில் சூரியனை வணங்குகின்றோம். சூரியனை தொழுது தானே நம்ம வணங்குவோம். அப்போது நம்ம சூரியனையும் வணங்குறோம். எல்லாரும் கடவுளாக கூட வணங்குறாங்க. சூரியனுக்கு கோவில்கள் கூட இருக்கின்றது இல்லையா. சூரிய கோவில்லாம் இருக்குது தெரியுங்களா உங்களுக்கு, பரிகாரம் செய்கிறதுக்கு எல்லாம். ஸோ உலகத்தில் வந்து வெளிச்சம் தரக்கூடிய ஒருவன் அவன் யார் என்றால் வந்து சூரியனும் ஒருவன். அதனால் அதையும் நம்ம தொடரும் இல்லையா. உயர்ந்தோர் தொழ விளங்கி அது எதோடைய இருளை போக்குகிறது? ஒலிக்கின்ற கடல் இந்த உலகத்தை சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த கடல் இந்த உலகத்தின் இருளை போக்குகின்றது. கடல் சூழ்ந்த இந்த உலகத்தின் இருளை போக்குகின்றது. கடல் சூழ்ந்த இந்த உலகத்தின் இருளை போக்குகின்றது எது என்றால் சூரியன். கடல் சூழ்ந்த இந்த உலகத்தின் உயிர்களின் மனதில் உள்ள இருளை போக்குவது தமிழ். இப்போ புரிஞ்சிச்சிங்களா உங்களுக்கு அந்த 2 லைனுக்கும்? தமிழும் இருளை போக்குகிறது, சூரியனும் இருளை போக்குகின்றது. அவற்றுள் ஒன்று எது அப்படின்னா ஒளி பொருந்திய வெளிச்சம் மிகுந்த ஒத்த சக்கர வடிவத்தை உடைய செங்கதிர் ஒன்று, சிவந்த கதிர் ஒன்று, வெப்பம் மிகுந்த சூரியன் ஒன்று. இன்னொன்று ஏனையது தனக்கு ஈடு இல்லை இல்லாத தமிழாகும். இப்போ உங்களுக்கு சரியான நல்ல அழகான விளக்கம் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்ததுலேருந்து நம்ம பார்க்கலாம். இதுக்கான பொருள் நம்ம வந்து பார்க்குறோம். பொருள்: ஓங்கல் இடை உயர்ந்த மலையிடையே, தொழ விளங்கி வணங்கும் வண்ணம் திகழ்ந்து. வணங்கும் வண்ணம் தானே திகழ்ந்திருக்கு, தமிழும் சூரியனும் சொல்லிட்டோம் இல்லையா. ஏங்கொலி நீர் ஒலிக்கின்ற கடலில், சூழ்ந்த அப்படின்னு தான் சொல்லிட்டோம். ஏனா கணை அம்பு அப்படின்னு சொல்லிட்டோம் இல்லையா. ஒலிக்கின்ற கடல் நீர். ஞாலத்து உலகத்து, மின்னேர் ஒளி பொருந்திய, தனியாழி, தனி என்றால் ஒத்த சக்கரத்தின் அமைப்பை உடையது எது? சூரியன். தன்னேர் இல்லாத, தனக்கு நிகர் இல்லாத. பாடலின் பொருள்: மக்களால் போற்றப்பட்டு உயர்ந்த மலைகளுக்கு இடையே தோன்றி கடலால் சூழப்பட்ட உலகத்தின் புற இருளை அகற்றுவது சூரியனாகும். பொதிய மலையில் தோன்றி சான்றோரால் தொழப்பட்டு மக்களின் அறியாமை என்னும் இருளை போக்குவது தமிழாகும். இரண்டும் இருளை அகற்றுவது. ஆனால் தமிழுக்கு ஒப்புமை கூற உலகத்தில் நிகர் எதுவும் இல்லை. பாடலோட பொருள் அழகா தெளிவாக நம்ம எப்படி எழுதணுன்றது வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்க. அடுத்தது போகலாம். பொருள் வேற்றுமையணி. இந்த பாடல் தண்டி அலங்கார நூலில் பொருள் வேற்றுமை அணிக்கு எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம தொடக்கத்திலேயே சொல்லிட்டோம். வேற்றுமை அணினா என்ன அப்படின்னா, இரு வேறு பொருளுக்கான ஒற்றுமையை முதலில் கூறி பின் வேறுபடுத்தி காட்டுவது வேற்றுமை அணியாகும்.
என்னன்னு புரிஞ்சிங்களாம்மா உங்களுக்கு நான் சொன்ன அணியோட விளக்கம்? இருவேறு பொருளுக்கான இருவேறு பொருள் என்ன நம்ம சொன்னோம் இங்கே? தமிழும் சூரியனும் சொன்னோம். இந்த 2 வேறு பொருளுக்கான ஒற்றுமையை முதல்ல சொல்கிறோம். இந்த சூரியனுக்கும் தமிழுக்கும் என்ன ஒற்றுமை சொல்லியிருக்கோம்? இருளை போக்குவது. ஒன்று புற உலகத்துடைய இருளை போக்குவது, இன்னொன்று அக இருளை போக்குவது சொல்லிட்டோம் இல்லையா? ஒற்றுமையை கூறி பின் வேறுபடுத்தி காட்டுவது. என்னத்தை வேறுபடுத்தி காட்டியிருக்கோம்? தமிழை வேறுபடுத்தி காட்டியிருக்கோம். எப்படி? தனக்கு நிகர் இல்லாததுன்னு வேறுபடுத்தி காமிக்கிறோம். அதனால் அது வேற்றுமை அணிக்கு எடுத்துக்காட்டாக வந்திருக்கு. புரிஞ்சிங்களா உங்களுக்கு? இருவேறு பொருளுக்கான ஒற்றுமையை முதலில் கூறி பின் வேறுபடுத்தி காட்டுவது வேற்றுமை அணி ஆகும். இந்நேரம் மனப்பாடம் ஆயிருக்கணுமே உங்களுக்கு. ஆயிடுச்சா? ரைட். சூரியனையும் தமிழையும் இருளை போக்கும் பண்புகளால் இணைத்து கூறி சொல்லிட்டோமா? இணைத்து சொன்னோமா? ஆனால் தமிழுக்கு நிகர் எதுவும் இல்லை என வேறுபடுத்தி காட்டியுள்ளமையால் இப்பாடல் வேற்றுமை அணிக்கு சான்றாய் நிற்கிறது. இப்போ வேற்றுமை அணி வினா கேட்டாங்கன்னா முதல்ல அணி எழுதுறீங்க. அணிக்கு டெஃபினேஷன் கொடுத்துருக்கோம், விளக்கம் கொடுத்துருக்கோம். அதுக்கடுத்தது இந்த பாடலை எழுதுறீங்க. உங்களிடை உயர்ந்தோ தொழ விளங்கி ஏங்கொழுஞ்சீர் ஞாலத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாழி வெங்கதிர் ஒன்று ஏனையது தண்ணீர் இல்லாத தமிழ். அந்த பாடலை எழுதுறீங்க. அதுக்கப்புறம் விளக்கம், இந்த விளக்கத்தை எழுதுறீங்க. சூரியனையும் தமிழையும் இருளை போக்கும் பண்புகளாய் இணைத்து கூறி ஆனால் தமிழுக்கு நிகர் எதுவும் இல்லை என வேறுபடுத்தி காட்டியும் உள்ளமையால் இப்பாடல் வேற்றுமை அணிக்கு சான்றாய் நிற்கிறது அப்படின்னு எழுதுறீங்க. அந்த பாடல் மனப்பாட பாடல் கட்டாயமாக படிச்சிட்டிங்கன்னா அணி இலக்கணத்துக்கும் எழுதலாம், நம்ம பாடல் வரியிலையும் எழுதலாம். அது இல்லாமல் நமக்கு விளக்கம் எழுதும் பொழுதும் எளிமையாக இருக்கும். அதனால் படிச்சுக்கிறது நல்லது. அடுத்தது நூல்வெளி. தண்டி அலங்கார நூலின் ஆசிரியர் தண்டி. இந்த பாடல் எங்கேருந்து வந்திருக்கு நம்ம சொல்லிட்டோம்? தண்டி அலங்கார நூல்லேருந்து வந்திருக்கு. அலங்காரம் அப்படின்னா என்னம்மா? அலங்காரம் பண்ணுறேன்னா என்னது? எல்லாத்தையும் போட்டுக்கிறது, அணிந்து கொள்ளுவது. எதெல்லாம் போட்டுப்போம்? ஆடை அணிந்துப்போம், நகை அணிந்துப்போம், எல்லாமே அணிந்துப்போம். ஏன் அணிந்துக்கிறோம்? அழகாக இருக்கிறோன்றதுக்காக. அலங்காரம் பண்ணுறதே எதுக்கு? அழகாக தோற்றத்தை உருவாக்க வேண்டும்ன்றதுக்காக தான். இப்போ இலக்கணத்தில் என்ன அலங்காரம் அப்படின்னா அதை தான் அணின்னு சொல்கிறாங்க. எதால் அணியிறீங்க நீங்கள்? இப்போ செய்யுல எதால் அணியிறீங்க, அழகுபடுத்துறீங்க? சொல்லாலும் பொருளாலும் அழகுபடுத்துகின்றோம் இல்லையா? அப்படி சொல்லாலும் பொருளாலும் அழகுபடுத்தக்கூடிய தன்மையை விளக்கும் இலக்கணத்துக்கு பேர் அணி இலக்கணம். அணி இலக்கணத்தை மட்டும் கூறுறதால இந்த நூலுக்கு அலங்காரம் பேர் வச்சுருக்காங்க. தண்டி எழுதுனதால இந்த நூலுக்கு பேர் என்னது? தண்டி அலங்காரம். வாழ்க்கையில் நம்ம மறப்போமா இதுக்கான விளக்கத்தை? கண்டிப்பாக மறக்கக்கூடாது. இந்த நூல் எதை தழுவி எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா இந்த நூல் காவிய தரிசம் நூலை தழுவி இயற்றப்பட்டுள்ளது. வடமொழியுடைய காவிய தரிசம் என்ற நூலை தழுவி எழுதப்பட்டது. இந்த நூலில் 3 பெரும் பிரிவுகள் இருக்கு. என்னது? பொதுவியல், பொருள் அணியியல், சொல் அணியியல் என 3 பெரும் பிரிவுகளை உடையது. இது அணி இலக்கணத்தை மட்டும் கூறும் நூலாகும். அணி இலக்கணத்தை மட்டும் கூறும் பிற நூல்களும் இருக்கு. அது என்ன நூல் அப்படின்னா மாறன் அலங்காரம், குவலயானந்தம். மாறன் அலங்காரம், குவலயானந்தம். வினாக்களுக்கு போலாமா? ஏங்கொழுஞ்சீர் ஞாலத்து இருளகற்றும் இடஞ்சுட்டி பொருள் விளக்குக. அது என்னம்மா? இடம் சுட்டி பொருள். இடம்னா அது எங்கேருந்து வந்திருக்குன்னு சுட்டி காட்டு. எங்கேருந்து வந்திருக்குன்னு சொல்லி இடம் சுட்டி பொருள், அந்த வரிக்கான பொருளை சொல்லி அந்த பொருள் எதை விளக்க வந்திருக்குன்னு விளக்கணும். அதுதான் இடஞ்சுட்டி பொருள் விளக்குக. இப்போ பாருங்க, ஏங்கொழுஞ்சீர் ஞாலத்து இருளகற்றும் இந்த வரி எந்த இடத்துலேருந்து வந்திருக்கு? இப்போ நூல் வெளியில் பார்த்தோம். தண்டி அலங்கார நூலில் எதுக்காக வந்திருக்கு? பொருள் வேற்றுமை அணிக்கு எடுத்துக்காட்டாக வந்த பாடலில் வந்துள்ள வரி. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சிங்களா? எந்த நூல்ல இருந்து வந்திருக்கு? தண்டி அலங்காரம்னா தண்டி ஆசிரியர் வந்துருச்சு. தண்டி அலங்கார நூலில் பொருள் வேற்றுமை அணிக்கு எடுத்துக்காட்டாக கூறப்பட்ட பாடலில் இருந்து எடுக்கப்பட்டுள்ள வரி. பொருள், இந்த வரிக்கான பொருள் என்ன? கடல் சூழ்ந்த இந்த உலகத்தின் இருளை அகற்றும். கடல் சூழ்ந்த இந்த உலகத்தின் இருளை அகற்றும். அதுதான் இந்த வரிக்கான பொருள். இந்த பொருள் எதை சார்ந்து விளக்குகிறது அப்படின்றதுனா இந்த பாடலுடைய முழு விளக்கத்தை நாம் தரணும். உயர்ந்த மலையிடை தோன்றி உயர்ந்த மக்களால் போற்றப்பட்டு கடல் சூழ்ந்த இந்த உலகத்தின் புற இருளை போக்குவது சூரியனாகும். அக இருளை போக்குவது தமிழாகும். புரிஞ்சுங்களா? அவ்வளோதான், இந்த பொருள் வந்துருச்சு. இதில் என்ன சொல்லணும்? கடைசி வரைக்கும் என்ன சொல்லணும்?
தமிழுக்கு நிகர் எதுவும் இல்லை. அவ்வளோதான் விளக்கம். இந்த பாடலும் அணிக்கு சொல்லியாச்சு, இடஞ்சுட்டி பொருள் விளக்க சொல்லியாச்சு. வேற்றுமை அணியை விளக்குக. நம்ம ஏற்கனவே வேற்றுமை அணியை நம்ம சொல்லும் பொழுதே சொல்லிட்டோம். முதல்ல அணி எழுதணும், அடுத்தது எடுத்துக்காட்டு எழுதணும், அடுத்தது விளக்கம் எழுதணும். வேற்றுமை அணினா என்ன, அதுக்கான டெஃபினேஷன், அதுக்கான விளக்கம் என்ன? இருவேறு பொருளுக்கு ஒற்றுமை கூறி அவற்றுள் ஒன்றிலிருந்து ஒன்றை வேறுபடுத்தி காட்டுவது வேற்றுமை அணியாகும். இருவேறு பொருளுக்கு ஒப்புமை கூறி ஒன்றிலிருந்து ஒன்றை வேற்றுமைப்படுத்தி கூறுவது வேற்றுமை அணியாகும். சொல்லிட்டான் இல்லையா? அணி விளக்கம் சொல்லிட்டான். எடுத்துக்காட்டு அந்த பாடல் வரி எழுதணும், சொல்லியாச்சு இல்லையா? விளக்கம் என்ன சொல்வீங்க அப்படின்னா, உயர்ந்த மலையில் தோன்றி மக்களால் தொழப்பட்டு கடல் சூழ்ந்த இந்த உலகத்தின் புற இருளை போக்குவது சூரியனாகும், அக இருளை போக்குவது தமிழாகும். இரண்டும் இருளை போக்கும் தன்மையில் விளங்குகிறது. ஆனால் தமிழுக்கு நிகர் எதுவும் இல்லை. தமிழை வேறுபடுத்தி காட்டியுள்ளதால் இப்பாடல் வேற்றுமை அணிக்கு பொருத்தமாக உள்ளது. உங்கள் சொந்த நடையில் உங்களுக்கு புரிந்த வண்ணத்தில் இதை அழகாக எழுதுனீங்கன்னா மனப்பாடம் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. புரிந்து கொண்டு படிக்கக்கூடிய ஒவ்வொன்றும் தேர்வு பயம் இல்லாமல் வாழ்நாள் முழுக்க நினைவில் வைத்து கொண்டு நாம் அறிவை வளர்த்து கொள்ள உதவி புரியும் என்பதை நீங்கள் கட்டாயம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது உங்களிடை பாடல் உணர்த்தும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக. இப்போ பாடம் நடத்தும் பொழுதே உங்களுக்கு என்ன புரிஞ்சோ சொல்ல வேண்டியது தான். அந்த பாடல் முழுக்க விளக்கத்தை சொல்லுங்கள். என்னம்மா விளக்கம் சொல்லியிருக்கோம்? உயர்ந்த மலையிடி தோன்றி உயர்ந்தோரால் தொழப்பட்டு கடல் சூழ்ந்து இந்த உலகத்தின் இருளை போக்குவது ஒன்று ஒளி பொருந்திய ஒத்த சக்கரத்தை வடிவத்தை ஒத்த சூரியன் ஒன்று, மற்றொன்று தனக்கு நிகரில்லாத தமிழ் ஒன்றாகும். அவ்வளவுதான் இந்த பாடலுடைய விளக்கம். இல்லைங்களா? புரிஞ்சா உங்களுக்கு நன்றாக புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். மீண்டும் அடுத்த பாடத்தில் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் தமிழ் ஆசிரியை திருமதி த. ஆனந்தலக்ஷ்மி.